அடி ஒன்ட்டா படிக்க போகிறோம். அவன் எங்கே வரான்னு தெரியல, இருங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் அமௌண்ட் போட்டு வெறிப்பேட்டுவோம். எங்கே இருக்கிறான்னு தெரியலையே. சாவுடா. ஓ அடிக்கலையா? ஓ சாவுடா சட்ட பையிலே. நான் இனிமேல் சாவாம கிராண்டத்துக்கு போடலாம். போடு. அவ்வளோதான். என்னடா இது திருப்பி நம்ம மேலே போட்டு சாவுட தப்பையில் என் மாச்சாலும் சாக மாட்டேங்கிறான். வேலையில் போலக்கு போடுகாய் சரமான அடி. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.